இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா யமுனோத்திரியோட அடிவாரம். யமுனோத்திரியோட அடிவாரம் ஜானகி செட்டி, அதுக்கு எதுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் பாலிகாடு அப்படின்ற ஒரு இடம். இப்போ நம்ம சாரதாம் யாத்திரையை முடிச்சுட்டு இப்போ சாரதாம் யாத்திரையை நிறைவே முடிச்சிட்டோம். இப்போ ரிஷிகேஷ் போகிறோம், அதுக்காக ஒரு குரூப் ஃபோட்டோ. சரிங்கம்மா, குளூர்ல சிரிக்க முடியலையோ? எல்லாம் நீங்க கொடுத்த ஒத்துழைப்பு தான்மா. நல்லா அண்ணன் தம்பியா, அக்கா தங்கச்சியா, மாமா மச்சானா ஒத்துமையா இருந்ததுனால யாத்திரை நல்லபடியா முடிஞ்சது. சண்டை சச்சரவு இல்லாம நீங்க எல்லாரும் போய் பண்ண பிராப்தம் தான். நீங்க பண்ண புண்ணியத்துலதான் நீங்க இந்த தர்சனத்துக்கு வந்திருக்கீங்க. ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பின்னாடி தெரியுது வந்து கங்கை ஆறு. இந்த கங்கை தான் 6 மணிக்கு ஆரத்தி நடக்கும். மேல கிருஷ்ண தேரோட்ட அர்ஜுனன் வில்லம் போட தர்சனம் கொடுக்கிறாரு. ஆஞ்சநேயர் தன்னுடைய மார்பில் ராமர் சீதை தெரிகிற மாதிரி ஒரு காட்சி. பாருங்க கங்கை எவ்வளவு பிரவாகமா அமைதியா ஓடுது. இதுதான் பரமாத்தி நிக்கேதன் ஆசிரமம். இதுக்குள்ள ஆலமரம், அத்திமரம், அரச மரம் என ஒரு 400 வருஷத்துக்கு முற்பட்ட மரங்கள் இருக்கு. இது வந்து முறையே சிவன், பிரம்மா, விஷ்ணு அவங்க ரூபமா தர்சனம் கொடுக்கறாங்க. இது கங்கை கரைக்கு பக்கத்திலேயே ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கிற ஒரு ஆசிரமம் அது. இந்த ஆசிரமத்தில் பாத்தீங்கன்னா நிறைய சன்னதிகள் இருக்கு. ஒரு திருப்பதி பாலாஜி, இது ஆஞ்சநேயர் சன்னதி பாருங்க. இது வந்து அரச மரம். இது ஆலமரம், இது அத்திமரம், எல்லாம் எவ்வளோ உள்ள பெரிய மரம் பாருங்க. இது எல்லாமே வந்து 400 வருஷத்துக்கு முற்பட்ட மரம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து முறையே சிவன், பிரம்மா, விஷ்ணு அவங்களுடைய அம்சமா இருக்குது அப்படின்றாங்க. பாருங்க ரிஷிகேஷில் சாயந்தரம் 6 மணிக்கு கங்கா ஆரத்தி நடக்குது. கங்கா மாதாக்கு நன்றி சொல்லும் விதமா இந்த ஆரத்தி நடக்குது. இது வந்து இந்த கங்கை படித்துறையில ஒரு இடம் இல்லை, பல இடங்கள்ல ஒவ்வொரு ஆசிரமத்துக்கு நேரமும் இந்த மாதிரி ஆரத்தி நடக்குது. மக்கள் ஆனந்தமா இத தரிசனம் பண்றாங்க. ஆரத்தி முடிஞ்ச உடனே இங்க தேசிய கீதம் பாடுறாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு வழிபாடா இருக்கு.
விருப்பப்படுறவங்க காணிக்க போடுவாங்க, நன்கொடை கொடுப்பாங்க. இது நடக்கிறதுக்காக